முக்கியமாக கொரட்டை விடுறத நிப்பாட்டுறதுக்கு உண்டான வழிகளை பார்ப்போம். ஓகே, ஃபஸ்ட்டு ஃபிசிக்கல் எக்ஸசைசஸ். இதில் ஸ்லீப்பிங் பொசிஷன் இதுதான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். டெய்லி நைட்டு நம்ம தூங்குகிற பொசிஷன் கரெக்டாக இருந்து தான் நம்மளுடைய உடம்புடைய தகுதிக்கு உடம்புக்கு என்ன வேணுமோ அந்த மாதிரி பண்ணோம்னா கண்டிப்பாக இந்த கொரட்டை நின்று சரியாயிடும். இப்போ பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம தூங்குறப்போ ஹெவியாக தலாணி வச்சுட்டு தூங்கக்கூடாது. ஹெவியான தலாணி வச்சு தூங்கினோம்னா கழுத்து இல்லாமல் இப்படி வந்துடும். இப்படி வரும். இந்த இடத்துல அதிகமாக தலாணி வச்சிட்டிங்கன்னா ஹைட் அதிகமாக இருந்தால் தலை இப்படி குளிஞ்சிடும். அப்போ இந்த இடம் உங்களுக்கு பிளாக் ஆகிடும். இந்த நேசல் பேசேஜ் மூக்கு வழியாக போகக்கூடிய அந்த பேசேஜ் பிளாக் ஆனதுனால நீங்கள் வாய் வழியாக மூச்சு விட நேரிடும். அப்போது படுத்துக்கிற குழந்தையோ பையனையோ தலை கொஞ்சம் இப்படி தூக்கி வைக்கணும். இப்படி தூக்கி வைங்க, இப்படி வச்சுக்கிட்டு. இல்லை அதை விட பெஸ்ட்டு, இப்போ இந்த மாதிரி ஒரு ஜமக்காலத்தை எடுத்துக்கோங்க. இது நல்லா சுருட்டுங்க. நல்ல திக்கான ஒரு ஜமக்காலத்தை எடுத்து சுருட்டி இப்போ நான் பாருங்கள் என்ன பண்ணுறேன். இதில் இப்படி வச்சுக்கணும். இப்படி இந்த கழுத்தில் இந்த கேப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கேப்பில் தலையை வச்சு கழுத்து இந்த கேப்புக்குள்ளே இந்த பிளாக்கெட்டை போட்டு டைட்டாக வச்சுக்கணும். டைட்டாக வச்சுக்கிட்டா இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சுக்கிட்டு இப்படி தூங்கணும். இது ஒரு 1/2 hour இனிஷியலாக 1/2 hour தூங்க பாருங்கள். அது டெய்லி 1/2 hour தூங்கிட்டு அதுக்கப்புறம் முடியல கஷ்டமாக இருக்குன்னா நார்மல் பொசிஷனுக்கு வந்துருங்க. ஒரு வாரம் இப்படி ட்ரை பண்ணி 1/2 hour தூங்கி ட்ரை பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு 1 hour தூக்கிறதுக்கு பிடிக்கும். உங்களுக்கே பிடிச்சிடும். அப்போ நீங்கள் அதை விரும்புகிற மாதிரி பண்ணுங்கள். இப்படி ஃபுல் நைட்டு தூங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த பொசிஷனில் மூக்கு வழியாக காற்று ரொம்ப ஈஸியாக போகும். வாய் மூடிடும் ஆட்டோமேட்டிக்காக. சின்ன குழந்தைகளுக்கு ஒரு 5 வயசு பையன் 5 வயசு பொண்ணு இவங்களுக்கெல்லாம் நீங்கள் பார்த்து கவனமாக பண்ணிங்கன்னா அவங்களுக்கு மூக்கு சதம் வளராது, மூக்கில் அடப்பு ஏற்படாது, வாய் வழியாக மவுத் பிரீத்திங் அதை ஆட்டோமேட்டிக்காக நின்றும். இது நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அதனால் இதை டைட்டாக சுருட்டி இந்த கழுத்து கேப்பில் வச்சு நல்லா தலையை அண்ணாந்து பார்த்துக்கிட்டு அப்படி வச்சு இப்படி தான் தூங்கணும். இது ஒன்று. அடுத்தது நீங்கள் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு ஒரு வாரம் கழித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா தூங்க ஆரம்பிச்சிடுவீங்க. அப்போ இதுவே உங்களுக்கு பிடிச்சிடும். அப்போ இது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். நல்ல டீப் ஸ்லீப் வரும். ஆரம்பத்தில் நீங்கள் 2 நாள் 2வது நாள் 3வது நாள் எந்திரிச்சு என்ன கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு ஆஸ் யூஷுவல் படுத்துக்குவீங்க. பரவாயில்ல, நீங்கள் 1/2 hour டெய்லி ஒரு வாரத்துக்கு பண்ணுங்கள். அது ப்ராக்டிஸ் ஆகிடும். அடுத்தது ஸ்லீப்பிங் பொசிஷன் 2 ஃபார் ஸ்னோரிங், ஃபார் ஸ்டாப்பிங் ஸ்னோரிங். இதில் இப்படி வச்சுக்கிட்டு தூங்குங்க. இப்படி கை மேலே தாடை சின் இதை வச்சிங்கன்னா கை வலிக்கும். அதுக்காக என்ன பண்ணுங்கள், இப்படி வச்சுக்கிட்டு, இல்லை கை மேலே ஒரு துணி டவலை சுற்றிக்கிட்டு அது மேலே வச்சுக்கிட்டு இப்படி பாருங்கள், இப்படி வச்சுக்கிட்டு தூங்குங்க. இது சௌரியமாக கையை சுற்றிலும் துணி இருக்கணும். 2 கைக்குமே சுற்றிலும் வச்சுக்கிட்டு இப்படி தூங்கினீங்கன்னா இது ஒரு 1/2 hour டெய்லி தூங்க ட்ரை பண்ணுங்கள். அது ஒரு 1/2 hour, இது ஒரு 1/2 hour இப்படி தூங்குங்க. இந்த பொசிஷனில் தூங்குறப்போ மூக்கு அடப்பு போயிடும். பல வருஷமாக கொரட்டை விடுறவங்களுக்கு ஒரே நாளில் போகாது. முயற்சி எடுத்து ஒரு வாரத்தில் உங்களுக்கு சேஞ்சஸ்லாம் தெரிஞ்சிடும். புரியுதுங்களா? இது கிராவிட்டி பேஸ்டு ப்ரோட்டோக்கால். இப்படி ஒரு 1/2 hour படுங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மூக்கு வழியாக நேசல் பேசேஜ் வழியாக ஆரோக்கியமாக நல்ல ஹெல்த்தி வேயில் மூச்சு விட ஆரம்பிச்சிடுவீங்க. ஓகே, வாய் ஆட்டோமேட்டிக்காக மூடிக்கும். கொஞ்சம் கழித்து தலை இந்த பக்கம் திருப்பிக்கணும். இப்படி ஒரு 1 hour டைம் நீங்கள் பார்க்க வேண்டாம். அடுத்த வாட்டி எந்திரிக்கிறப்போ இப்படி திருப்பி இப்படி வச்சுக்கோங்க. இந்த 3 பொசிஷன்லேயும் நீங்கள் ஃபஸ்ட்டு 1 or 2 hours தூங்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நார்மலாக எப்படி பிடிக்குமோ அப்படி தூங்குங்க. இது நீங்கள் ஒரு வாரம் ட்ரை பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இந்த ஸ்னோரிங் குறைஞ்சிரும்.
இது நீங்கள் ட்ரை பண்ணாமே ஒரே நாளில் வேணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு இது ஆகாது. அப்போ வந்து அந்த மாதிரி ஆளுங்களுக்கு அர்ஜெண்ட்டாக வேணும்னா சர்ஜரி பண்ணுவாங்க. மூக்கில் சதை இருக்கும், அதை கட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு தூங்க முடியும். இல்லாட்டி வாயில் மவுத்தை ஒரு இது இருக்குது, கட்டுறா மாதிரி ஒரு இது இருக்குது, அந்த மாதிரி கேட்ஜெட்ஸ் வாங்கிக்குவாங்க. பட் அதை விட எல்லாத்தையும் விட சிறந்தது இயற்கையாகவே நாமளே முயற்சி செய்து இந்த மாதிரி ஒரு பயிற்சியை பண்ணிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வந்து மூக்கு வழியாக காற்று போக ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த பொசிஷனில் பாருங்கள், மூக்கு வழியாக ரொம்ப ஈஸியாக காற்று போகும். ஸோ ஆஸ்மா இருக்கிறவங்களுக்கு, சைனஸ் ட்ராபிள் இருக்கிறவங்களுக்கு, தலைவலி இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இப்படி தான் படுக்கணும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ணி ஒரு வாரம் படுத்து தூங்கியாச்சுன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு இப்படி தூங்காமல் இருக்கவே முடியாது. ஏன்னா உங்களுக்கு இதுவே ரொம்ப நல்ல பொசிஷனாக தெரியும்.